ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் யூவில். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளாஸ் 9ல் கேஸ் ஸ்டடி கொஷின்ஸ் அப்படின்ட்டு எக்ஸாம் பேப்பரில் வரும். ஸோ அந்த கேஸ் ஸ்டடி கொஷினில் இந்த மாதிரி கிராஃப் கேட்டு ஃபைண்ட் தி நேச்சர் ஆஃப் கிராஃப் அப்படின்ற கொஷின் வந்ததுன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிராஃப் இருக்குது. இங்கே வந்து டைம் இருக்குது, இங்கே வந்து டிஸ்டன்ஸ், அதாவது இங்கே டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ நல்லா பாருங்கள், இங்கே டிஸ்டன்ஸ் அண்ட் டைம் இருக்குது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு 5 போகுது, அதாவது இங்கே பிளாட் பண்ணலாம். இன்னொரு 5 செகண்ட்ஸ்க்கு இன்னொரு 5 போகுது, இன்னொரு 5 செகண்ட்ஸ்க்கு இன்னொரு 5 போகுது, இன்னொரு 5க்கு இன்னொரு 5 போகுது. ஸோ இதை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வரும். ஸ்ட்ரெயிட் லைன் வரும். ஸ்கேலால் வச்சு ஜாயின் பண்ணோம் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வரும். ஸோ பொதுவாகவே நம்மளுக்கு தெரியும் d/t அப்படின்னா என்னது? ஸ்பீடு. ஸோ இந்த கிராஃப் வந்து ஸ்பீடு சம்மந்தப்பட்டது நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி அதோட பாயிண்ட்ஸ் நான் இப்போ பிளாட் பண்ணியிருக்கேன். நம்ம பிளாட் பண்ணதில் கிராஃபில் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி பிளாட் பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருந்ததுன்னா அது யூனிஃபார்ம். அதாவது நீங்களே இது தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா 5 செகண்ட்ஸ்க்கு 5 போகுது, இன்னொரு 5க்கு இன்னொரு 5, இன்னொரு 5க்கு இன்னொரு 5, அந்த மாதிரி போச்சுன்னா அது யூனிஃபார்ம் தானே. ஸோ இது யூனிஃபார்ம் ஸ்பீடு. ஃபர்ஸ்ட் கிராஃப் ஓவர். ஸோ செகண்ட் கிராஃப் பார்க்கலாம். செகண்ட் கிராஃபில் அதே தான், டி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு பிளாட் பண்ணியிருப்பாங்க, அந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம பிளாட் பண்ணிடலாம். ஸோ பாயிண்ட்ஸ் பிளாட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது ஸ்ட்ரெயிட் லைனில் இல்லை, ஏதோ 5 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் 5 போகுது, அதுக்கப்புறம் இந்த 5 செகண்ட்ஸ்க்கு அப்படியே இன்னொரு அதே 5 செகண்டே போவோம், அப்படியே 5 போகுது. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி போச்சுன்னா இது நான் யூனிஃபார்ம். அதே தான் d/t நம்மளுக்கு என்ன தெரியும்? d/t அதாவது டிஸ்டன்ஸ் பை டைம் டேக்கன். இது ஸ்பீடு நம்மளுக்கு தெரியும், போன வீடியோவில் போட்டிருப்பேன் நான், அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ d/t ஸ்பீடு. ஸோ இது நான் யூனிஃபார்ம் ஸ்பீடு. நான் யூனிஃபார்ம் ஸ்பீடு. ஸோ அடுத்தது வெலாசிட்டி அண்ட் டைம். ஸோ வெலாசிட்டி அப்படின்னா நம்மளுக்கு பாருங்க, change in velocity divided by time is equal to a. acceleration அப்படின்னு பார்த்தோம். ஸோ velocity by time takenனால நம்மளுக்கு என்ன தெரியும்? acceleration அப்படி தெரியும். ஸோ acceleration இது. ஸோ இங்கே 5 செகண்ட்ஸ்க்கு 5, அதாவது 5 செகண்ட்ஸ்க்கு 5 சேஞ்ச் ஆகுது, 10 செகண்ட்ஸ்க்கு 10, 15 செகண்ட்ஸ்க்கு 15, 20 செகண்ட்ஸ்க்கு 20 ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஸோ இது ஜாயின் பண்ணோன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வரும். ஸோ இது என்னது? v/t, அதாவது சேஞ்ச் இன் வெலாசிட்டி பை டைம் டேக்கன் இஸ் ஈக்குவல் டு ஆக்சிலரேஷன். ஸோ ஆக்சிலரேஷன் இதோட பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு யூனிஃபார்மாக இருக்குது, அதாவது ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்குது. ஸோ இதோட பாயிண்ட்ஸ் அதனால நம்மளுக்கு இது யூனிஃபார்ம் ஆக்சிலரேஷன். அடுத்த கிராஃப் பார்த்தீங்கன்னா அதே வெலாசிட்டி அண்ட் டைம் டேக்கன். ஸோ v/t நம்மளுக்கு என்ன தெரியும்? ஏன்னு தெரியும். ஸோ v/t a. இப்போ அதோட பாயிண்ட்ஸ் நம்ம பிளாட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் பிளாட் பண்ணியாச்சு. ஸோ இதோட பாயிண்ட்ஸ் வந்து கர்வ்டாக இருக்குது, அதாவது அன்ஈவனாக இருக்குது, கரெக்டாக இல்லை. ஸோ இது ஆக்சிலரேஷன் தான், பட் நான் uniform acceleration. non-uniform acceleration. இது non-uniform acceleration. ஸோ நெக்ஸ்ட் கிராஃப் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கிராஃப் பார்த்தீங்கன்னா அதே d/t தான் இருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா d/t. ஸோ இதோட பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா 0 to 5 10, 5 to 10 10, 10 to 15 10, 15 to 20 10. ஸோ இதோட கிராஃப் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ இதோட யூனிஃபார்ம் ஸ்பீடு நீங்கள் எழுதிடக்கூடாது, ஏன்னா நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 5 5 ஏறுது, 0 to 5 5 ஏறுது. ஸோ 5க்கு 5 ஏறுனா அது யூனிஃபார்ம் ஸ்பீடு. ஸோ இது எதுவுமே ஏறல. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 5 இருக்கு, ஒரு 5 செகண்ட் ஆகுது, 5 செகண்டுக்கு 10 ஸ்பீடுக்கு போயிட்டு இருக்கு. அடுத்த ஒரு 10 செகண்டுக்கு அதே 10 ஸ்பீடாக இருக்கு. அடுத்த ஒரு 15 செகண்டுக்கு அதே 10 இருக்கு. அடுத்த 20க்கு அதே 10. ஸோ இந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகுதா? ஃபர்ஸ்ட் மூவ் ஆகுச்சு, அதுக்கப்புறம் அப்படியே 10லே நின்றுட்டு இருக்கு, அப்படியே நின்றுக்கிட்டே நிக்குது. ஸோ இதோட ஆப்ஜெக்ட் மூவ்லே இல்லை. ஸோ இது என்ன நம்மளுக்கு சொல்லலாம், ரெஸ்ட்ல இருக்கு, அதாவது மூவே பண்ணல, அது ரெஸ்ட் பொசிஷன்ல இருக்கு, அதாவது மூவே ஆகல அப்படின்னு அர்த்தம். ரெஸ்ட்னா என்னது, மூவே ஆகல அப்படின்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான், இந்த 5 கிராஃப் பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.